கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எட்டியாஸ் இன்ஜின் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதாவது எட்டியாஸ் கார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதை இன்ஜின் வந்து பிடிச்சி அதெல்லாம் ஒர்க் பண்ணி ஃபினிஷிங் கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து அந்த இன்ஜினில் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தென் எப்படி வந்து ஒரு இன்ஜின் கழட்டி வச்சு அப்புறமா வந்து ஏற்றுறாங்க அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த இன்ஜின் எதனால் கழட்டினாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன மைனர் ப்ராப்ளம்னால நான் உங்களுக்கு உள்ளே போக வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜினில் என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க. இதுதான் கைஸ் ஃபுல் எட்டியாஸ் ஒரு இன்ஜினு. உங்கள் ஃப்ரண்ட் போர்ஷன்லேருந்து காமிக்கிறேன். இதோ இந்த எட்டியாஸ் தான். அந்த வண்டி எல்லா பாடி பார்ட்ஸும் ரெடி பண்ணிட்டாங்க. இன்ஜின் மட்டும்தான் இப்போ ஏற்றணும். இன்னைக்கு நைட் நம்ம ஏற்றிருப்போம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இது டைனமோ, அது ஏசி கம்ப்ரஸர், இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரண்ட் பார்ட். ஸோ இப்போ அப்படியே மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து இந்த இன்ஜின் ஆயில் ஊற்றுறது. இந்த இடம் வந்து இன்ஜின் ஆயில் போட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம இன்ஜின் ஆயில் ஊற்றுவோம். அப்புறம் இதெல்லாம் வந்து இன்ஜெக்டர், அந்த பைப் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாமே இன்ஜெக்டர். இதில் தான் வந்து நமக்கு ஃபியூல் இன்ஜெக்ட் ஆகும். இது டர்போ அசம்பிளி. இதில் தான் நமக்கு எக்ஸாஸ்ட் சைலன்சர்லாம் வெளியே வரும். அதாவது சைலன்சரில் புகை போகிறது பார்த்திங்கன்னா இதோ இதில் தான் புகை போகும். டைனமோ பார்த்திங்கன்னா இதுதான். இதில் தான் வந்து நம்ம பேட்ரி பவர் ஆகிடும் சுத்த. இது ஏசி கம்ப்ரஸர், இது ஆயில் கூலர், இது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டர், இது நம்ம கியர் பாக்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பெட்டு, இந்த இன்ஜின் வந்து உட்கார வைக்கிறதுக்கு உண்டான ஃபுல் பெட்டு. இது இந்த கிளாம்ப்லாம் பார்த்திங்கன்னா அந்த கியர் போடுறோம் பார்த்திங்களா, அந்த கேபிள் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான இதுதான். இதில் உட்கார வச்சு தான் நமக்கு இதில் இது வரும். கியர் மாற்றணும், கிளச்சு பிடிக்கணும் அப்படின்னா இதில் தான் வந்து போட்டு சேஞ்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து என்ன செஞ்சால் டெம்பரேச்சர் சென்சார். நம்ம டெம்பரேச்சர் எரியும் பார்த்திங்களா ஃப்ரண்ட்டில், அது இதில் தான் சென்ஸ் பண்ணும். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹோல், அந்த இது தெரியும் குச்சி மாதிரி, அதுதான் வந்து வாட்டரில் வர டெம்பரேச்சர் சென்ஸ் பண்ணி நமக்கு முன்னாடி காமிக்கும் எவ்வளோ ஹீட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சென்சார் வச்சுருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சென்சாரே தான். இதை பாருங்கள், இங்கே கூட ஒரு சென்சார் இருக்கும். இதோ இங்கே கேம் சென்சார். இதெல்லாம் வந்து கேம் சென்சார். இங்கே ஒரு சென்சார். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இன்ஜினு. இது இன்னும் ஒயரிங் பண்ணலை. இப்போ ஒயரிங் பண்ணப்போ காமிக்கிறேன். ஒயரிங் பண்ணுறதுன்னா இதெல்லாம் இது பாருங்கள், இதெல்லாம் ஒயரிங் பண்ணியிருப்போம். அடுத்தது இது எல்லாமே. இந்த இன்ஜினில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வாட்டி இன்ஜின் பிரித்து ஏற்றும் போது அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க அடுத்த ஒயரிங் செக்ஷனோட உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒயரிங் செட் எடுத்துருந்தாச்சு. இந்த ஹோல் இன்ஜினுடைய ஒயரிங் செட்டே இவ்வளோ தான். இந்த ஒயரிங் செட் இருந்தால் போதும் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். சும்மா கசகசன்னு முன்ன மாதிரிலாம் இருக்காது. இப்போ எல்லாமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்துடுச்சு. எப்படி நம்ம கழட்டணுமோ அதே மாதிரி அந்தந்த சாக்கெட்டில் போடணும். இது வந்து டெம்பரேச்சர் சென்ஸ் ஆடுது, அந்த ஒயிட் கலர். ஸோ நிறைய சென்சார்ஸ் தான் இருக்குது இதில். இது எல்லாமே லேட்டஸ்ட் மாடல். ஸோ சென்சார்ஸ் அண்ட் சாக்கெட் மட்டும்தான் இருக்கும் இதில். இது வந்து இதோடைய கனெக்ஷனுடைய நெகட்டிவ் வேணுமா இருக்கும். ஸோ அதை வந்து இந்த பாடியில் கொடுத்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இந்த சாக்கெட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிவர்ஸ் கியர் போட்டோம் அப்படின்னா லைட்டோ இல்லை சவுண்டோ வருது பார்த்திங்களா, அதுக்குண்டான சாக்கெட் தான் முன்னே உங்களுக்கு காமிச்சது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினல் வந்து பாடியில் கொடுக்குறோம்.
இந்த பாடியில் கொடுத்தா தான் ஹோல் காருக்கே வந்து சப்ளை இதிலேருந்து போகும். ஸோ இப்போ போடுறது பார்த்திங்க அப்படின்னா செல்ஃப் மோட்டரு பாசிட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொருத்துக்கு உண்டான அதோடைய சாக்கெட்டில் நம்ம கரெக்டாக இன்சர்ட் பண்ணிடுவோம். இது பார்த்திங்கன்னா டைனமோ கொடுக்கக்கூடியது. டைனமோவில் இருந்து பேட்டரி பவர் எடுக்கிறதுக்கு உண்டான பவர் தான் அவங்க கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் 80% ஓவர் ஒயரிங்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாசலில் மேலே கொடுத்தா போதும். இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து பவர் கொடுத்துட்டு அதாவது அந்த சாக்கெட் சொருக்கிட்டு அடுத்து நம்ம காரோடைய இன்ஜினில் முன்னாடி வந்து ஏற்றினா போதும். பானட்டு கீழே இதை வந்து அந்த சாக்கெட்டு அது நாசில் போடுறது. இன்ஜெக்டருடைய பவர் அது. பார்த்திங்க அப்படின்னா வண்டி பாடி ரெடியாக இருக்குது. இதில் இருந்தால் ஃபுல் வெயிட் இன்ஜினில் வந்து ஏற்றப்படாது. அந்த ப்ளூ கலர் குக்கியை வந்து இந்த சங்கிலியில் மாட்டி இப்படி தூக்கி உள்ள உட்கார வைக்க போகிறோம். இப்போ அதை தான் பண்ண போகிறோம். ஃபுல்லாக அப்படி தான். அந்த 2 ஒயர் இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து கியர் கேபிள். நம்ம கியர் போடுறோம் பார்த்திங்கன்னா, அந்த கேபிள் தான் இது. இது வந்து இன்ஜின் பெட்டு. நம்ம ஹோல் இன்ஜினை வந்து இந்த கிளாம்பருக்கு பார்த்திங்கன்னா பிளாக் கலர், அதை வந்து இதில் தான் வந்து 2 போல்ட்டு போட்டு டைட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் அதிலே நிற்கக்கூடியது. அவ்வளோதான். இப்போ நாங்கள் ஏற்றி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வண்டி அவ்வளோதான், ஏற்றியாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜின் ஏற்றியாச்சு. இதோ இந்த பெட், இன்ஜின் பெட் இதில் தான் நிற்கிது. சொன்ன பார்த்திங்கன்னா 2, அதாவது இன்ஜினில் வந்து 2 பெட்டில் இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. ஹோல் இன்ஜினே இதை தான் வந்து பிடிச்சிட்ருக்கு. அந்த 2 நட்டு போல்ட், ஃபுல் அண்ட் போல்ட். இந்த இதுவும் அப்படி தான். இந்த ஹோல் இன்ஜின் செட்டப்பே இது 2 தான் வந்து பிடிச்சிட்ருக்கு. அடுத்து வந்து நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு சில சின்ன சின்ன கனெக்ஷன்ஸ்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குதோ, இந்த கியர் கேபிள்லாம் அதில் போட்டு எல்லாம் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். நான் வண்டி ஸ்டார்ட் ஆகி வந்து காமிக்கிறேன். நல்லா பேட்டரி எல்லாமே ஃபுல் செக் பண்ணியாச்சு. ஆக்சுவலி என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒரு சின்ன பீஸ்னால தான் வந்து வண்டி இன்ஜின் ஏற்றிட்டு மறுபடியும் இறக்கிறதுக்கு உண்டான காரணமே இது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஸோ பாடி பார்ட்ஸ்லாம் சரி பண்ணி இன்ஜின் ஏற்றிட்டாங்க. அப்போயே கடன் சவுண்டு கேட்டுச்சு. அது எதனாலன்னு பார்த்திங்கன்னா, இந்த ஃப்ரண்ட்டு அடிப்பட்டதில் அந்த ரேடியேட்டர் ஃபேன் இருக்குது பார்த்திங்கன்னா, அதுலேருந்து ஒரு பீஸ் வந்து இந்த உள்ளே போயிடுச்சு. இந்த இதெல்லாமே உடஞ்சிடுச்சு. இது இந்த இன்டேக்கில் உள்ளே போய் ஃபஸ்ட்டு பிஸ்டனில் போய் உள்ளே மாட்டிடுச்சு. ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த சின்ன பீஸ் போய் அந்த சிலிண்டரில் கடன்னு சவுண்டு கேட்டுச்சு. ஸோ அதுக்கு தான் 2ஆவதாக இறக்கி இதை எடுத்துகிட்டு இந்த ஒரு பீஸ் எடுக்கிறதுக்கு ஃபுல் இன்ஜினை பிடிச்சி எடுத்துகிட்டு அப்படி இப்போ மாட்டுறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தேங்க்யூ, பாய்.